நமக்கு ஒரு ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்குது, இல்லை தொண்டையில் வலி, இல்லை சுவாச சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்முடைய தொண்டைக்குழியில் சளி அடைச்சிட்டு இருக்கு, காய்ந்து போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதற்கான கேஸஸ் பார்த்தீங்கன்னா, ஆசன வாயில் எப்படி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தில் ஒரு அழுத்தம் இருக்குமோ அது போல் அந்த ஆசனவாய் பகுதியில் அந்த கேஸஸ் வந்து அழுத்தமாக அடைத்து கொண்டிருக்கும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இது நம்ம பேஷண்ட்ஸ்க்கு, மற்ற ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அதாவது உடம்புல வலி இருக்கிறவங்களுக்கு, சளி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி கப்பிங் போடுவோம். ஸோ கப்பிங் பண்ணும் பொழுது இங்கே பார்க்கலாம் எந்த அளவுக்கு அங்கே மார்க்ஸ் வருது அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ அந்த கேஸஸோடைய இண்டிகேஷன் தான் அந்த மார்க்ஸ். அந்த அழுத்தமான அந்த படிமானம் அந்த அளவுக்கு உடம்புல கேஸஸ் இருக்கிறத காட்டுது. ஸோ இப்படி ஒரு உடம்புல கேஸ் அழுத்திட்டு இருந்தா கண்டிப்பாக மூச்சு விடுவதில் சிரமம் இருக்க தான் செய்யும். அப்போ இந்த கழிவுகளை தின்பதற்காகத்தான் நம்ம உடம்புல இந்த மாதிரியான நுண்ணுயிர்கள்